கோவையில் கூட்டத்திலிருந்து பிரிந்து வழி தவறிய யானை ஒன்று குடியிருப்பு பகுதியில் ஆக்ரோஷமாக சுற்றி வருகிறது. அந்த யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த காவலர் ஒருவர் யானை தாக்கியதில் படுகாயம் அடைந்துள்ளார். கோவை பேரூர் அருகே உள்ள தீத்திப்பாளையம் என்ற கிராமத்தில் கடந்த ஒரு வார காலமாக குட்டிகள் உட்பட 6 யானைகள் கொண்ட ஒரு யானை கூட்டம் சுற்றி வருகிறது. குட்டை தோட்டம் அருகில் தாமோதரன் என்பவருக்கு சொந்தமான தோட்டத்திற்குள் நேற்று இரவு அந்த யானை கூட்டம் புகுந்துள்ளது. அப்போது யானைகள் பயிர்களை சேதம் செய்ததோடு அவரது வீட்டு கதவுகளை உடைத்தும் சேதப்படுத்தியுள்ளது. அங்கிருந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்ட யானைகள் பாத்திரங்களையும் சேதப்படுத்தியுள்ளது. இதனால் வீட்டில் இருந்தவர்கள் அச்சம் அடைந்துள்ளனர். இந்நிலையில் இரவு முழுவதும் குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரிந்த காட்டு யானைகள் அதிகாலையில் காலம்பாளையம் பகுதியில் உள்ள மலையடிவார வனப்பகுதிக்கு சென்றன. இதனிடையே யானை கூட்டத்திலிருந்து பிரிந்த ஒரு யானை மட்டும் வழி தவறி குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்துள்ளது. அந்த யானை தற்போது அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதியில் சுற்றி வருகிறது. இப்படி வருது. பாவம் குட்டியா இருக்கான். பாருங்க வரும் பாரு. டேய் ஏன் தங்கம் வந்து வச்சாவு. ஐயோ நம்ம வீட்டுக்கு தவறுதே. ஐயோ காம்பவுண்டரா தம்பி தம்பி. தகவல் அறிந்து அப்பகுதிக்கு வந்த வனத்துறையினர் காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே காட்டு யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த நாகராஜ் என்ற வேட்டை தடுப்பு காவலர் யானை தாக்கியதில் படுகாயம் அடைந்து கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அந்த ஒற்றை காட்டு யானை ஒரு நபரை ஆக்ரோஷமாக துரத்தும் வீடியோ ஒன்றும் வெளியாகியுள்ளது. குடியிருப்பு பகுதியில் மக்கள் நடமாட்டம் இருப்பதால் பகல் நேரத்தில் யானையை விரட்டினால் அசம்பாவிதங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் காட்டு யானையை கண்காணித்து இரவு நேரத்தில் வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.